நேபாளத்தில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவில் சிக்கி 14 பேர் உயிரிழந்தனர். நேபாளத்தில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பல பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்திருப்பதால் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கனமழையால் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவில் சிக்கி 14 பேர் உயிரிழந்தனர். காணாமல் போன 9 பேரை பேரிடர் மீட்பு படையினர் தீவிரமாக தேடி வருகிறார்கள். நேபாளத்தில் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் இயற்கை பேரிடரால் 45க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோல வங்கதேசத்திலும் பலத்த மழை பெய்து வருகிறது. முக்கிய ஆறுகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. ஏராளமான பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்திருப்பதால் 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக 100க்கும் மேற்பட்ட முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. குடியிருப்புகளிலிருந்து வெளியேறிய ஏராளமானோர் முகாம்களில் தஞ்சமடைந்திருக்கிறார்கள்.